இருமலால் மாரடைப்பை நிறுத்த முடியுமா? இப்போ வந்துச்சு, நீங்கள் ரொம்ப டயர்டாக இருக்கிறீங்க, உங்களுக்கு நெஞ்சு வலி வருது, உங்களுக்கு இது வந்து ஹார்ட் அட்டாக்காக இருக்கலாம். அப்படி இருந்தால் நல்லா இருமுங்க, இரும்பிக்கிட்டே ஆஸ்பத்திரி வரைக்கும் போங்க. அப்போ தான் உங்கள் உயிரை காப்பாற்ற முடியும். இது அந்த டாக்டர் சொன்னார், இந்த டாக்டர் சொன்னார், நிறைய மெசேஜ் வாட்ஸ்அப்பில் வந்துட்டு இருக்குது. அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. உங்களுக்கு நெஞ்சு பயங்கரமாக வலிக்குதா, வேத்து கொட்டுதா, வாந்தி வருதா, இது வந்து சீரியஸான மாரடைப்பு. அப்படி இருந்தால் நீங்கள் எந்த பதட்டமும் படாமல் அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து 108க்கு ஃபோன் பண்ணி டாக்டர்கிட்ட போகணும். ஓடக்கூடாது, நடக்கக்கூடாது, ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது. அந்த நேரத்தில் நீங்கள் இருமுனீங்கன்னா சீக்கிரமாக நம்ம டிக்கெட் மேலே வாங்குவோம். ஸோ அது கிடையாது. தவறான கருத்து பரவிட்டு இருக்கு. ஹார்ட் அட்டாக்கு இருமுறதுக்கு சம்மந்தம் கிடையாது. இருமுனா நீங்கள் ஸ்ட்ரெயின் பண்ணுறீங்க, இன்னும் கொஞ்சம் மோசமாக உயிருக்கு ஆபத்து ஏற்பட வாய்ப்பு அதிகம். தாறுமாறாக இதயம் துடிக்கலாம், நீங்கள் பிபி குறைஞ்சி போகலாம், ஹார்ட்டுக்கு இன்னும் பாதிப்பு ஏற்படலாம். ஸோ ஹார்ட் அட்டாக் வந்தால், தீவிர மாரடைப்பு வந்தால் நீங்கள் உடனடியாக மருத்துவமனைக்கு போகணும். பதட்டப்படாமல் 108க்கு கால் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போங்க. அதான் கரெக்ட். தேவைப்பட்டால் ஆஸ்பிரின், குளோபிலேட், ஆஸ்பிரின் 325 மில்லிகிராம், குளோபிலேட் 150 மில்லிகிராம், குளோபிலேட்டுங்கிற மாத்திரை ரெண்டையும் வாயில் கடித்து சீவ் பண்ணுங்கள். அது மேற்கொண்டு ரத்த அடைப்பு ஏற்படாமல் தடுக்கும். அதை மட்டும் தான் பண்ணணும்.